இவனுங்க எல்லாரும் டார்ச்சர் பண்றாங்க. முதலமைச்சர் அவர்களே, ஒரு பொண்ணுக்கு இப்படிதான் நடக்கணுமா? ஒரு பொண்ணுக்கு நிஜமாலுமே இப்படிதான் நடக்கணுமா? ஒரு சந்தனூரான பொண்ணுக்கு எதுவுமே கிடையாதா? எல்லாருமே போ சொல்லுங்க. ஆண்டி, எங்க அம்மா ஒரு கப்பு சக்கரை கேட்டாங்க. தரேன் தங்கம். வேற என்ன சொன்னாங்க? அந்த கிறுக்கி தரலனா எது வீட்டு ஆண்டி கிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க. கண்டதையும் யோசிச்சுனே இருந்தா நம்ம சந்தோஷமே போயிடும். அந்த மாதிரி சிரிங்க, நம்ம சந்தோஷமாயிரும். இந்த மாதிரி தானா சிரிப்பு வந்துடும். வேலையை பாரு, அப்புறம் ஓங்கி அடிச்சிருவேன். என் தம்பி பொண்டாட்டி சும்மா நை நை நைன்னு குடிங்கிட்டே இருக்கும். மூஞ்ச பாரு.